ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா 3 இயர்ஸ் முன்னாடி நான் வாங்கியிருந்த வாஷிங் மிஷினோட ரிவ்யூ கொடுத்துருந்தேன். அதை பற்றின நிறைய கேள்வியெலாம் வந்து கேட்டிருந்தாங்க வியூவர்ஸ். வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் இருந்தது அந்த வீடியோவுக்கு. ஸோ அந்த வீடியோவில் கேட்ட கொஷின்ஸ்க்கெலாம் வந்து நான் இன்றைக்கி வந்து ரிப்ளை கொடுக்குறேன். 3 இயர்ஸாக இந்த வாஷிங் மிஷின் எப்படி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், எப்படி மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன், இதில் ஏதாவது இஷ்யூஸ் வந்ததா, ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். இதுதான் என்னோட வாஷிங் மிஷின். இது வந்து 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வாங்கியிருந்தேன். இப்போ 3 இயர்ஸாக வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் அப்பப்போ ரெகுலராக வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி அப்பப்போ வைப் பண்ணி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த இஷ்யூஸுமே வரல. அண்டு உள்ளே பொறுத்த வரைக்கும் ட்ரம்மை வந்து நான் எப்படி மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன்னா, ஆக்சுவலாக 1 இயருக்கு முன்னாடி வரைக்கும் நான் ட்ரம் வந்து அந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணலை. அது வந்து மைனர் இஷ்யூஸ் ஒன்று வந்தது. அது என்னென்னா, அடியில் வந்து நான் இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் இருந்த ஏரியாலாம் வாஷ் பண்ணி விட்டுருந்தேன், அடியில் தண்ணியெல்லாம் ஊற்றி. அதனால் வந்து அடியில் வந்து வாட்டர் வந்து எவாப்ரேட் ஆகிட்டு உள்ள இந்த மெயின் போர்டில் ஏதோ வந்து லைட்டாக மைனர் ப்ராப்ளம் வந்த மாதிரி ஆகிடுச்சு. அது வந்து எனக்கு சர்வீஸ்க்கு கூப்பிட்டப்போ அவங்க வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து தண்ணி போகாமல் பார்த்துக்கிங்க, அடியும் வாஷிங் மிஷின் அப்போ தான் உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும், மெயின்டைன் ஆகும், இல்லைனா வந்து ஏதாவது இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கும், ரிப்பேர் ஆகிடும், ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகும் அப்படின்லாம் சொன்னாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எதுவுமே தண்ணி அடியில் ஸ்டிக்கை விட்டு கூட நான் வந்து மாப் போடுறது கிடையாது. சும்மா தள்ளிட்டு மாப் பண்ணிவிட்டு அந்த இடம் காஞ்ச பிறகு தான் அதுக்கப்புறம் தான் நான் வந்து வாஷிங் மிஷினே மூவ் பண்ணி விடுவேன். அந்த நீங்களும் வந்து அந்த மாதிரி தண்ணி வந்து போகாமல் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். அது வந்து மெயின் இம்பார்ட்டண்ட். அண்டு உள்ளே ரெகுலராக வாஷ் பண்ணிகிட்டே 3 டேஸ் ஒன்ஸ் போடுறீங்க, இல்லை டெய்லியுமே கிளாத்ஸ் வந்து நீங்கள் வாஷ் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா, அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் உங்கள் ட்ரம்மை வந்து ரெகுலராக வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் எந்த ரஸ்ட்டும் ஃபார்ம் ஆகாது. இந்த ட்ரம்மு இந்த ப்ராசஸ் வாஷிங் ப்ராசஸில் எந்த ப்ராசஸும் வந்து அப்படியே ஹேங் ஆகி நிற்கிறது அந்த மாதிரி எந்த இஷ்யூஸும் வராமல் இருக்கும். ஸோ ட்ரம்மும் வந்து நீட்டாக அந்த வாஷிங் மிஷினும் ஃபுல்லாக நீட்டாக மெயின்டைன் ஆகுது. மந்த்லி ஒன்ஸ் அட்லீஸ்ட் 2 months ஒன்ஸ் ஆச்சும் நீங்கள் வந்து ஒரு ஃபுல் பேக்கெட் பவுடரை போட்டுட்டு நீங்கள் வந்து ட்ரம் டீஸ்கேல் இது வந்து இந்த மோடு செட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் உங்களோட வாஷிங் மிஷின் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த ரிப்பேரும் இல்லாமல் வந்து நீட்டாக வந்து யூஸ் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா ட்ரம்மு ஸ்டக் ஆச்சு. அது கூட வந்து நான் கூப்பிட்டு அவங்கள வந்து செக் பண்ண சொன்னால் அவங்களும் எல்லாமே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டாங்க, எந்த ரிப்பேரும் கிடையாது. நீங்கள் வந்து லைட்டாக ட்ரம் அது வந்து ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது, லைட்டாக ஏதாவது ரஸ்ட்டு இருக்குமோ என்னவோ தெரியல. பட் நீங்கள் வந்து ட்ரம்மை ஒரு வாட்டி வாஷ் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் ரெகுலராக வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டக் ஆகாது ட்ரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் ட்ரம்மை வந்து ரெகுலராக வாஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது பண்ணதுலேருந்து எனக்கு வந்து எந்த இஷ்யூஸுமே இது வரைக்கும் வரல, நீட்டாக வந்து சூப்பராக யூஸ் பண்ணி. இதில் ப்ரோக்ராமில் வந்து பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுற ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிக்ஸ்ட் லோடு இந்த ப்ரோக்ராம் தான் நான் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது. ரெகுலராக யூஸ் பண்ணுறது இது மட்டும் தான். நான் கிளாத்ஸ் எப்படி வாஷ் பண்ணுவேன்னா வீக்லி 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணுவேன். எப்படின்னா வந்து என்னோடய கிளாத்ஸ் மட்டும் தனியாக ஒரு ட்ரம்மில் போட்டு ஒரு லோட் போடுவேன். அப்புறம் வந்து என்னோடய கிட்ஸோட கிளாத்ஸ் அவங்களோட ஒரு லோட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்டோட கிளாத்ஸ் அப்படி வந்து செப்பரேட் பண்ணி அந்த மாதிரி வந்து லோட் பண்ணி நான் வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் மிக்ஸ்ட் லோட் கொடுக்கும்போது எல்லா ட்ரெஸ்ஸும் மொத்தமாக வாஷ் ஆகும்போது எனக்கு வந்து அந்த அளவுக்கு அழுக்கு வந்து நீட்டாக வாஷ் பண்ணுற மாதிரியே தெரியல. எனக்கு அந்த மாதிரி தோணுச்சு. அதனால் நான் வந்து இந்த மாதிரி மெத்தட் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் க்ளாத்ஸ் வந்து தனியாக லோட் பண்ணுங்கள். அடுத்து லேடிஸ் க்ளோத்ஸோ இல்லை ஜென்ஸ் க்ளோத்ஸோ அந்த மாதிரி தனியாக, அதே ஜீன்ஸ் தனியாக இருக்குன்னா ஜீன்ஸ் மட்டும் செப்பரேட்டாக வந்து இது பண்ணுங்கள். நான் வந்து வீக்லி 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணுறதால நான் வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். நீங்கள் டெய்லியும் வாஷ் பண்ணும்போது அந்த மாதிரி பண்ண முடியும். ஏன்னா க்ளோத்ஸ் வந்து டெய்லி அந்த க்ளோத்ஸ் வந்து வாஷ் பண்ணும்போது கம்மியாக இருக்கும். 1 செட்டு 2 செட்டு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு தான் இருக்கும் அழுக்கில் உங்களுக்கு. ஸோ நீங்கள் அந்த மாதிரி வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். பட் நான் வந்து வீக்லி 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணும்போது நான் இப்படி செப்பரேட் பண்ணி ஒரு லோடாக பண்ணி எடுத்து வாஷ் பண்ணி காய போடுவேன். ஸோ நீங்கள் வேணால் இந்த டிப் அதிகபட்சம் யூஸ் பண்ண மோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குயிக் மோடு யூஸ் பண்ணியிருக்கேன். 15 இல்லைனா 30 மினிட்ஸில் ஏதாவது ரொம்ப கம்மி கிளாத்ஸ் இருக்குது, எனக்கு சீக்கிரம் வாஷ் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிளாத்ஸ் எல்லாம் வந்து நான் அந்த குயிக் மோடில் போட்டு வாஷ் பண்ணிடுவேன். அண்டு ஜீன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் 2-3 டைம் வீக்லி 2-3 ஜீன்ஸ் தான் வந்து எனக்கு வந்து அழுக்கில் இருக்கும்.
அதனால் நான் வந்து செப்பரேட்டாக இந்த மோடை நான் வந்து யூஸ் பண்ணலை அந்த அளவுக்கு. ஷர்ட்ஸும் அந்த மாதிரி நீங்கள் வேணும்னா இப்போது ஜென்ஸ் கிளாத்ஸ் மட்டும் வாஷ் பண்ணுறீங்கன்னா வெறும் ஷர்ட் மட்டும் யூஸ் பண்ணும்போது, இல்லை ஜீன்ஸ் மட்டும் யூஸ் பண்ணும்போது, கிட்ஸோட ஸ்போர்ட்ஸ் வேர்லாம் மட்டும் தனியாக செப்பரேட்டாக நிறைய இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் எல்லாம் இதில் செட் பண்ணிக்கலாம். பட் இதுக்கெல்லாம் வந்து டைம் வேறு டைம் வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே ஆகுது. மிக்ஸ் லோட் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 1 hour தான் எடுத்துக்குது. மற்றதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் அதை விட அதிகமாகவே போகுது. அதனால் நான் வந்து டைம் வந்து மேனேஜ் பண்ணணுன்றதுக்காக வந்து மிக்ஸ் லோட் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணுறது. மற்றது எதுவும் அந்த அளவுக்கு நான் யூஸ் பண்ணுறது இல்லை. அண்ட் ரின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரின்ஸ் இது வரைக்கும் செப்பரேட்டாக எதுவும் யூஸ் பண்ணதே கிடையாது. ரின்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் கையில் வாஷ் பண்ணிவிட்டு ஏதாவது மெஷினில் ரின்ஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுறேன்னா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ண கிடையாது. ஒன்று வாஷ் பண்ணணும்னா கையிலேயே மொத்தமாக வாஷ் பண்ணி எல்லாத்தையும் காய போட்டுருவேன். இல்லையா எனக்கு வந்து ஃபுல்லாக மிஷின்லேயே எல்லா ப்ராசஸையும் செட் பண்ணி வச்சுருவேன். அந்த மாதிரி தான் ஸ்கேல் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பவுடர் ஃபுல் பவுடர் நீங்கள் எந்த பிராண்ட் பவுடர் வேணாலும் வாங்கி வந்து ட்ரம் டீஸ்கேல் பவுடர் இருக்கும் இல்லையா, அது வந்து ஃபுல் பேக்கெட் நீங்கள் உள்ளே போட்டுட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணி நீங்கள் உங்கள் ட்ரம்மை வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். நான் அது வந்து இன்னொரு வீடியோவில் வந்து அந்த ட்ரம் டீஸ்கேல் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து சொல்லி வீடியோ போடுறேன். அண்டு நான் இது வரைக்கும் ரெகுலராக வாஷ் பண்ணிகிட்டு இருக்கிறதால எனக்கு எந்த மேஜர் இஷ்யூமே வரல இந்த வாஷிங் மிஷினில். அண்டு ஸ்பின்னு ட்ரெயின்னு இதெல்லாமே வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு மட்டும் ஸ்பின் பண்ணுறதுக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணும்போது இந்த மோடு வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். நான் மேக்ஸிமம் வந்து வாஷ் பண்ணுறது ஒரு சில க்ளோத்ஸ் எல்லாம் வந்து இந்த வீட்டில் யூஸ் பண்ணுற மேட்டு இல்லை ரொம்ப ரொம்ப அழுக்காக இருக்கிற அந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து கையிலேயே வந்து வாஷ் பண்ணிடுறது, சோக் பண்ணிட்டேன்னா. இந்த வாஷிங் மிஷின் பொறுத்த வரைக்கும் சோக்கிங் வந்து நம்ம மேனுவலாக தான் பண்ண முடியும். அதை பற்றியும் கேட்டிருந்தாங்க நிறைய பேர், சோக்கிங் மோடு இதில் இருக்கா, இதில் எப்படி செட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் எப்படி யூஸ் பண்ணுறேன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா சோக்கிங் வந்து க்ளோத்ஸ் எல்லாம் போட்டுட்டு பவுடர் லிக்விட் எது போடுறோமோ போட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஒரு 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் வந்து அந்த பவுடர் லிக்விட் எல்லாம் க்ளோத்ஸோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஓட விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நான் வந்து பாஸ் பண்ணி விட்டுருவேன். பாஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு எவ்வளோ நேரம் ஊற வைக்கணுமோ ஒரு 30 மினிட்ஸ் சோக் பண்ணோன்னா 30 மினிட்ஸ் கழிச்சுட்டு நான் வந்து திரும்ப ரீலோட் கொடுத்தேன்னா ஃபுல்லாக வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு அதோட ப்ராசஸ் வந்து கண்டினியூ ஆகும். ஸோ நான் அப்படி தான் வந்து மேனுவலாக சோக்கிங் வந்து யூஸ் பண்ணிட்டு பேக் சைடு பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த இஷ்யூவும் வரல. இங்கே வந்து எந்த அடைப்பும் கிடையாது எனக்கு இது வரைக்கும். நான் இப்போயாவது ஒரு வாட்டி இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இடத்தையும் க்ளீன் பேக்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இந்த இடத்துலலாம் எந்த பிளாக்குமே இல்லை. இதுலேயுமே எந்த பிளாக்கும் வந்தது கிடையாது. தண்ணி வெளியே போகிறதுலையும் எந்த பிளாக்கும் வந்தது கிடையாது. உள்ளே போகிறதுலேயும் வந்து இது எல்லாமே வந்து எந்த பிளாக்கும் கிடையாது இல்லையா. நமக்கு தண்ணி எடுக்கிற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லைன்னா இது வந்து எந்த ப்ராப்ளமே இருக்காது. அதே மாதிரி தண்ணி போகிற இடத்துலையும் எந்த பிளாக்கும் கிடையாது. இது வரைக்கும் இந்த சைடும் வந்து எனக்கு எந்த ப்ராப்ளமும் வரைக்கும் எந்த மேஜர் இஷ்யூமே இந்த வாஷிங் மிஷினில் எனக்கு வந்ததே இல்லை. ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகிட்டுருக்கு. 3 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி நான் ஃபாலோ பண்ண இந்த டிப்ஸும் நீங்களும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்குமே எந்த இஷ்யூஸும் இந்த மாதிரி நான் வந்து க்ளோத்ஸை லோட் பண்ணிவிட்டு நான் வந்து லிக்விட்லாம் கொடுத்துட்டு வாஷிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அண்ட் வந்து ஒரு 10 மினிட்ஸ் கழித்து இது நல்லா இந்த பவுடர் லிக்விட் எல்லாம் மிக்ஸ் ஆன உடனே நான் இங்கே வந்து பாஸ் பண்ணிவிட்டு ஒரு ½ அன் ஹவர் இல்லைனா ஒரு 15 மினிட்ஸ் மினிமம் 15 மினிட்ஸ் சோக்கிங் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரீலோட் கொடுத்தேன்னா இதோட வாஷிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ நான் இப்படி தான் வந்து மேனுவலாக சோக் பண்ணி வாஷ் பண்ணுறது. அண்டு க்ளோத்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உள்ளே போடுறதுக்கு முன்னாடி ஏதாவது டஸ்ட்டு இல்லை வேஸ்ட்டு ஏதாவது பேப்பரு இல்லை வேறு ஏதாவது தேவையில்லாத ஐட்டம்ஸ் ஏதாவது உள்ள பேக்கெட்டில் கிட்ஸோட ட்ரெஸ்லேயும் சரி இல்லை ஜென்ஸோட க்ளோத்ஸ்லேயும் சரி ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதெல்லாம் ஃபுல்லாக நல்லா உதறிட்டு ட்ரெஸ் எல்லாம் சுத்தமாக உதறிட்டு அதுக்கப்புறம் போட்டிங்கன்னா எதுவும் டஸ்ட்டு மேக்ஸிமம் ஃபார்ம் ஆகாது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அண்டு உங்களோட பின்னு ஊசி இல்லை வேறு ஏதாவது ஐட்டம் ஏதாவது இருந்தால் அது வந்து போயிட்டு ட்ரம்மில் வந்து ஸ்டக் ஆகாது. ஸ்டக் ஆகாமல் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக வந்து மெயின்டைன் ஆகும் அந்த வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா. அண்ட் அதே மாதிரி இன்னொரு சின்ன டிப் வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து வாட்டர் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து லிக்விடை வந்து நல்லா வந்து வாட்டரை மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி டைலூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த திக்கான லிக்விட் வந்து டைரெக்டாக நீங்கள் ஊற்றி யூஸ் பண்ணும்போது அது வந்து மெஷினில் போய் அங்கங்கே ஸ்டிக் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டைரெக்டாக க்ளோத்ஸில் போயிட்டு மிக்ஸ் ஆகிட்டு நம்மளுக்கு வாஷிங் நல்லாயிருக்கும். எங்கேயுமே வந்து ஒட்டிக்காது. உங்கள் உள்ளே இருக்கிற அந்த பார்ட்ஸில் எதுலேயுமே வந்து ஒட்டாமல் உங்களுக்கு வந்து நீட்டாக இருக்கும் வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா. இப்போ வந்து நான் பவுடர் போட்டதால் இந்த மாதிரி வந்து அங்கங்கே ஸ்டிக் ஆகுது. நீங்கள் வந்து வெறும் லிக்விட் மட்டும் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரிலாம் வராது.
நான் இந்த மாதிரி வரும்போது அப்பப்போ தண்ணி ஊற்றி நான் வந்து க்ளீன் பண்ணி உள்ளே இது பண்ணி விட்டுருவேன், மிக்ஸ் பண்ணி விட்டுருவேன். இன்னொரு டிப் என்னென்னா, எப்பயுமே துணி எடுத்த பிறகு வந்து நீங்கள் வந்து ஓப்பனில் விட்டுருங்க. ஒரு 1 ஹவருக்கு வந்து இந்த டோரை க்ளோஸ் பண்ணாமல் ஓப்பன்லேயே வைங்க. இங்கே ஃபுல்லாக உள்ளே ட்ரை ஆன பிறகு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஈரத்தோடு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்கனாலும் அந்த ஈரம் பட்டு ரஸ்ட்டு ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பம்ப் மெயின்டெனன்ஸ் வந்து இதை ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த பழுப்பு இருக்குது இல்லையா, இந்த டியூப்பை வந்து எடுத்துகிட்டு ஏதாவது பிளாக் இருக்கா இல்லையான்ட்டு செக் பண்ணிக்கணும். அப்பப்போ நீங்கள் வந்து இதை ஓப்பன் பண்ணோன்னா இதில் ஏதாவது பிளாக் இருந்ததுன்னா அதுவும் க்ளீன் ஆகிடும். இது வந்து அட்லீஸ்ட் ஒரு மந்த்லி ஒன்ஸ் மாதிரி நீங்கள் ரெகுலராக மெயின்டைன் பண்ணிட்டு வரணும். அண்ட் என்னோடய டிப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான், க்ளோத்ஸை வந்து செப்ரேட் பண்ணி வாஷ் பண்ணுறது, இல்லை மேனுவலாக சோக் பண்ணி வாஷ் பண்ணுறது. அண்டு ட்ரம் மெயின்டெனன்ஸ், வாஷிங் மிஷின் மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கீழே வந்து தண்ணி போகாமல் பார்த்துக்கிறது, ஸோ ட்ரம்மை ரெகுலராக வாஷ் பண்ணுறது, இந்த மாதிரி டிப்ஸ்லாம் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் வருதுன்னா நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிஷினை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் வீடியோஸ் போடும்போது ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா, டேக் கேர்.